चरितो जगन्नाथ स्वामी नयन पथगामी भावातु मे हरत्वं संसारं धृतातरम् आसारं सुरपाते हरत्वं पापानं विततिमपारं यादवपते अहो दिने नाते निहितचरणो निश्चितमिदम् जगन्नाथ स्वामी नयनपदगामी भावातु मे जगन्नाथष्टहं पुण्यं या पतेत् प्रयता सची सर्वपापा विष्णुदात्मा विष्णुलोकं सा गच्छति. हरे कृष्ण माताजी. நல்லா இருந்தது மாதாஜி. थैंक यू माताजी. हरे कृष्णा. हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 कृष्ण. தேங்க்யூ மாதாஜி. ஹரே Thank you. கிருஷ்ணா. ரொம்ப நல்லா பாடுனீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் எல்லாரையும் இந்த L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இஸ்கான் மேங்களூர் தெய்வங்களான ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட அருளோட இன்றைய வகுப்பை நம்ம ஸ்டார்ட் செய்யலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्री गुरो श्री उदपदकमलं श्री गुरुन् वैष्णवांश श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்திக்கு 10th சாப்டர் பார்த்துட்டு இருந்தோம், பூரணத்தின் வைபவம். இன்னைக்கு அத கண்டினியூ பண்ணலாம். நேத்திக்கு மாதாஜி 11th சாப்டர். சாரி 11th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேத்திக்கு எத்தனாவது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம் மாதாஜி? நீங்க 32 முடிச்சீங்க, 31 முடிச்சிருந்தீங்க. 30 ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஓகே மாதாஜி, கொஞ்சம் ஸ்லோவாவே பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you மாதாஜி. நெக்ஸ்ட் வீக் அஸ்வின் பிரபுஜி 2 days எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்துட்டாங்க எல்லாருமே. நிறைய பேர் நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து போயிருக்காங்க. ரத யாத்திரை ரொம்ப நல்லா நடந்துச்சு. நம்ம வீடியோவும் போட்டிருந்தோம் இல்லையா எல்லா குரூப்லயும். ஆமா ஆமா பார்த்தோம் மாதாஜி, ரொம்ப அருமையா இருந்தது மாதாஜி. நீங்க ஷேர் பண்ணீங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அட்டெண்ட் பண்ணவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. அப்ப இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பர் மாதாஜி. பகவானோட பாக்கியத்துல நம்ம எல்லாருமே நெக்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுவோம். கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. தேங்க் யூ. 31st ஸ்லோகம்ல இருந்து இன்னைக்கு பார்க்கலாம். அதெல்லாம் ஓகே நேம்ஸ் ஃபாலோ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நானா? ஆமா மாதாஜி. படிங்க. ஓகே மாதாஜி, படிக்கலாம் மாதாஜி. 31st. ஹரே கிருஷ்ணா. ஆக்யாசிமேவோ பவன் உக்ரரூபா நமோஸ்து தேவ வரப்ரசீதா விஞ்ஞாதும் இச்சாமி பவந்தும் ஆத்யம் நகி பிரஜானாமி தவ பிரவருத்மி. ஹரே கிருஷ்ணா. இந்த புதுசா படிக்கிறேன் மாதாஜி இந்த ஸ்லோகம். தேவர்களின் இறைவனே, உக்கிரமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை தயவு செய்து எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால்
அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ பகவான் வந்து இங்க என்ன சொல்றான், ஐ மீன் அர்ஜுனர் நேத்திக்கு விஸ்வரூப தரிசனம் ரொம்ப டீடைல்டா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அர்ஜுனர் அவர் பார்த்தது எல்லாமே திரும்ப பகவான் கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்றாரு. நான் இதை பார்த்தேன், இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்ட்டு எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்றாரு கிருஷ்ணர் கிட்ட. இப்ப வந்து அர்ஜுனர் என்ன சொல்றாங்க இந்த ஸ்லோகம்னா, அவரை வந்து நல்ல உக்ரமா பாக்குறாரு, வாயில இருந்து அந்த நெருப்பு ஜுவாலை எல்லாமே பாக்குறாரு. அதனால உமக்கு நான் உங்களுக்கு வந்து என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னிடம் கருணை காட்டும் என திரும்பவும் அவர் கேள்வி கேட்கிறாரு. எனக்கு கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் குழப்பம் இருக்கு, அதை நீங்க தான் கொஞ்சம் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ரெக்வெஸ்டா கேட்க ஆரம்பிக்கிறாரு. தாங்களே ஆதி புருஷர், உங்களது நோக்கம் என்ன என்பதை நான் உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்றது எனக்கு இன்னும் என்னால புரிஞ்சுக்க முடியல. அவருக்கு எல்லாம் தெரியும், நமக்காக தான் அவர் கேட்கிறாரு. அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அர்ஜுனர் வந்து கேக்குறாரு பகவான் கிட்ட, உங்களோட நோக்கம் என்ன பகவானே அப்படின்ட்டு சொல்லி கேக்குறாரு. இதை நான் படிக்கிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப கிருஷ்ண பகவானே சொல்றாங்க, ஆல்ரெடி சொல்லிட்டாங்க இல்லையா, நீங்க எப்படி எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கீங்க அப்படின்னு அர்ஜுனர் கேக்குறப்போ பகவான் வந்து நான் இதுல இருக்கேன், இமயமலையா, அசையாதனவற்றில் இமயமலையா இருக்கிறேன், சமுத்திரமா இருக்கேன், நதிகள்ல கங்கையா இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பேரும் சொல்றாரு இல்லையா. அதுல வந்து காலமா இருக்கிறதும் நான் தான் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நிறைய சேட் மொமெண்ட்ஸும் இருக்கும், ஹாப்பி மொமெண்ட்ஸும் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம மெயினா ஹாப்பி மொமெண்ட்ஸ் நம்ம திரும்ப திரும்ப நினைச்சுக்கலாம், சேட் மொமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து மறந்தே ஆகணும். சோ சேட் மொமெண்ட்ஸை மறக்கணும்னா அந்த சக்தி வந்து காலத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கு. சோ காலம் ஆக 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 அந்த வடுக்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மறைய தொடங்கும். சோ அந்த காலமா இருக்கிறது நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பகவான் வந்து மறுபடியும் சொல்றாங்க, காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன். இது ஆல்ரெடி தெரியும் எல்லா ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, சாரி. சோ எல்லா உலகத்தை கிரியேட் பண்றதும் பகவான் தான். அவர் நினைச்சா அழிக்கவும் செய்வாரு. சோ என்னால ஒரு உலகத்தை அழிக்கணும்னா அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு கடவுளால மட்டும்தான் அழிக்க முடியும் இல்லையா. சோ பகவான் வந்து உலகத்தை அழிக்கவும் முடியும். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். இப்ப ஏன்னா அர்ஜுனர் கேக்குறாரு இல்லையா, உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு. ஏன்னா இது வந்து துவாபர யுகம் ஓட கடைசி, அடுத்ததான கலியுகம் வரப்போகுது. பகவான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, நான் வந்து யுகந்தோறும் பிறவி எடுப்பேன். எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னா துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு. அந்த துவாபர யுகம் எண்டுல பாத்தீங்கன்னா நிறைய அதர்மம் செய்யறவங்க நிறைய பேர் ஜாஸ்தியா இருப்பாங்க. சோ அவங்களை அழிச்சே ஆகணும். அதனாலதான் பகவான் சொல்றாங்க, இவங்க எல்லாரையும் நான் அழிக்க போறேன், அதுதான் என்னோட நோக்கம். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர நான் எல்லாரையுமே அழிக்க போறேன். ஏன்னா இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல அர்ஜுனர் கேட்பாரு, உங்களோட நோக்கம் என்ன பகவானே அப்படின்ட்டு. என்னோட நோக்கம் ஃபுல்லா கம்ப்ளீட்டா கிளீன் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த அதர்ம இப்ப கலியுகத்துல சில கஷ்டங்கள்லாம் வரப்போ சில பேர் சொல்லுவாங்க, இது கலியுகமாச்சே, இப்படிதான் இருப்பாங்க மனுஷங்க, கொஞ்சம் கூட நெஞ்சில ஈவு இறக்கம்ன்றதே இல்ல அப்படின்ற மாதிரியா நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. இது கலியுகத்தோட ஸ்டார்டிங் தான். கலியுகத்தோட எண்டுல போறப்போ மனுஷனே கொண்டு தின்னு சாப்பிடுவான், அந்த அளவுக்கு போகும் அப்படின்னு சாஸ்திரத்துல பாகவதத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. சோ கலியுகம் எண்டுல வந்து ரொம்ப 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 மோசமா இருக்கும். அப்பந்தான் பகவான் மறுபடியும் அவதாரம் பண்ணி மறுபடியும் ஃபுல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. சோ நம்ம இப்ப கலியுகத்தோட ஸ்டார்டிங்ல தான் இருக்கோம். சோ ஸ்டார்டிங்ல நிறைய பக்தியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றாங்க பக்தி பண்ணுங்க பக்தி பண்ணுங்க அப்படின்னு. நம்ம பக்தி பண்ணல அப்படின்னா கண்டிப்பா வேற ஏதோ ஒரு இதுல வந்து மூழ்கிடுவோம். அப்ப வேற அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா நம்ம போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை தான். அதனாலதான் இப்ப வந்து பகவான் வந்து அவரோட நோக்கத்தை சொல்றாரு, நான் இங்க இருக்கிற மக்களை எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஏன்னா ஒரு வார் நடக்குது, ஒரு போர் நடக்குதுன்னா கண்டிப்பா ரெண்டு டீம்ல இருந்தும் அழிவு வந்து நிறைய இருக்கும் இல்லைங்களா. அங்கேயும் செத்து போவாங்க, இங்கேயும் செத்து போவாங்க நிறைய பேர். சோ பகவான் வந்து சொல்றாங்க, நான் எல்லாருமே சாகத்தான் போறாங்க அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க. காலமா இருக்கிறது நானு,
நீ நீ வந்து இப்போ ஏன்னா அர்ஜுனர் வந்து ஆரம்பத்துல சொல்லுவார்ல, எனக்கு இந்த இப்படி என்னோட சொந்தக்காரங்க கிட்டே இப்படி சண்டை போடுறது எனக்கு விருப்பமே இல்ல பகவானே அப்படின்லாம் சொல்லுவார்ல, நிறைய புலம்புவாரு. கிருஷ்ணர் வந்து நீ நல்லா ஃபுல்லா புலம்பு, ஃபுல்லா மனசுல என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொட்டு அப்படின்னு சொல்லி விட்டு பொறுமையா கேட்டுட்டுதான் இருப்பாரு. அவர் ஃபுல்லா புலம்பி தீர்த்துட்டு அப்புறம் தான் பகவான் வந்து அவரோட இதெல்லாம் பகவத்கீதையே ஆரம்பிப்பாங்க. சோ இப்ப வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ போராடல, நீ வந்து போராடலனாலும் அவங்க நான் வேற யாரையாவது வச்சு இந்த போர் கண்டிப்பா நடக்கும், இவங்க எல்லாரையும் நான் கொன்றுவேன், இவங்க எல்லாரையும் என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆல்ரெடி செத்து போனவங்கதான். அதான் விஸ்வரூப தரிசனத்திலே காமிக்கிறாங்க இல்லையா பகவானு. சோ இது நான் வந்து ஒன்ன சூஸ் பண்ணிருக்கேன், நீ பேர் வாங்கிக்கோ, செய்யறதெல்லாம் நான் தான் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றாங்க. நீ போரிடாமல் இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழிய போகிறார்கள், எப்படி இவனுங்க சாவதான் போறானுங்க, நீ எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க, இவனுங்க சாக வேண்டியவனுங்க, அதனால சாகதான் போறானுங்க, இதுதான் என்னோட பிளான் அப்படின்ட்டு சொல்லி பகவானே சொல்றாங்க. அர்ஜுனர் வந்து கேக்குறாருல உங்க நோக்கம் என்னன்னு, இப்ப பகவான் அவரோட நோக்கத்தை சொல்றாங்க, எல்லாவற்றையும் அழிப்பது. ஏன்னா அந்த துவாபர யுகம் எண்டுல இருக்காங்க, அந்த யுகம் முடிவுக்கு வரணும், அதனால பகவான் சொல்றாங்க எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு தான் என்னோட நோக்கம். பாண்டவர்கள் சிலரை தவிர அப்புறம் போர்க்களத்தில் இருந்த அனைவருமே அவரால் அழிக்கப்படுவர். சோ இதுதான் என்னோட நோக்கம் பகவான் சொல்லிட்டாங்க. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலத்துக்கு அந்த சக்தி இருக்கு, எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி காலத்துக்கிட்ட இருக்கு. நாம் அழிவை நோக்கி போகிறோமோ அல்லது நித்திய பக்குவத்தை நோக்கி செல்கிறோமா அப்படின்றது நம்ம கையில தான் இருக்கு. இப்ப நமக்கு பகவானோட கருணைனாலையும் அருளாலையும் தான் நம்ம இந்த கிளாஸஸ் நம்ம அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அட்டென்ட் பண்ணிட்ட அப்புறம் தான் கிருஷ்ணர் பத்தி நிறைய விஷயம் நமக்கு தெரிய வருது. சோ நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து அந்த பக்குவ நிலை நம்ம வந்துரும். என்ன கஷ்டங்கள் வந்தாலும் இது கஷ்டங்கள் வரதான் செய்யும், அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வந்துரும். சோ அப்ப நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணினோம் அப்படின்னா நம்ம பக்குவ நிலைக்கு வந்துட்டு நம்ம பாட்டுக்கு கிருஷ்ண பக்தி பண்ணி நம்ம தப்பிச்சிருவோம், மறுபடியும் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு வரமாட்டோம். அதே நம்ம கிருஷ்ணரை பத்தி எந்த ஒரு இதுவும் இல்லாம நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருந்தோம்னா நம்ம கண்டிப்பா அழிவை நோக்கிதான் போறோம் அப்படின்னு அர்த்தம். சோ இங்க பிரபுபாதர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மரணத்தை தடுக்க முடியாது. இப்ப நம்ம இங்க இந்த மனுஷ ஜென்மத்துல நம்ம எல்லாரும் எடுத்திருக்கோம், நம்ம யாருக்குமே இறப்புன்னு ஒண்ணு இல்ல அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் இறப்பு கண்டிப்பா உண்டு. இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால் ஆழ்ந்து கிருஷ்ணமயமாகி விடுங்கள். அதனால எல்லாரும் நமக்கு சாவு வரப்போகுதுன்னு நம்ம எந்த இதுவும் புலம்பிட்டு இருக்காம, நமக்கு பகவான் இந்த மனித பிறவி கொடுத்திருக்கான், அதனால நல்லா அழகா கிருஷ்ண பக்தி நல்லா பண்ணி நம்ம ஃபுல்லா நம்ம இனி வரும் நாட்கள் எல்லாமே கிருஷ்ண பக்தி பண்ணி அழகா சந்தோஷமா நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஓட இருப்போம், நம்மளோட டேஸ ஸ்பெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்களும் சொல்லியிருக்காங்க. எனவே இப்போ பகவான் தான் இப்ப பேசுறாங்க, எனவே எழுந்து போரிட தயாராகு. ஏன்னா அவர் உடஞ்சு போயிடுவாரு இல்லையா, பகவான் சொல்லதான் அவருக்கு தெம்பு வரும். எனவே எழுந்து போரிட, முதல்ல எந்திரி, இப்படி இருக்காத. இப்போ நம்மளுமே வீட்டுல சொல்றேன், இப்போ சில சமயம் ரொம்ப ஏதோ ஒரு இதனால கஷ்டத்தினால இருக்கிறப்போ நம்ம அப்பாவோ அம்மாவோ சொல்லுவாங்க, என்ன நீ இப்படி இருக்க, இதெல்லாம் சரியா இருக்காது, எந்திரி இது பண்ணி நம்ம ஒரு இதுல துவண்டு போயிட்டோம் அப்படின்னாலும் தட்டி எழுப்புவாங்க இல்லையா. நம்ம பௌதிக வேர்ல்டுல இருக்க நம்ம அப்பாவோ அம்மாவோ இல்ல தாத்தா பாட்டி யாரா வேணாலும் இருக்கலாம். அப்ப பகவான் கூடவே, அவருக்கு ரொம்ப பிடிச்சவர் அர்ஜுனர், அப்ப பகவான் அர்ஜுனர் இப்படி டவுனா இருக்கப்போ விடுவாரா, அதனாலதான் எல்லாம் தட்டி கொடுத்து, அதனால நீ இது வந்து உனக்கு அழகு இல்ல, எந்திரிச்சு தைரியமா நல்லா போராடு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. பகவானே இப்போ நம்ம அம்மாவோ அப்பாவோ சொல்றாங்க, அதெல்லாம் உன்னால முடியும். நம்ம சொல்றோம், ஐயோ நாளைக்கு எனக்கு மேக்ஸ் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் வந்து கொஞ்சம் தான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் உன்னால முடியும், உன்னால ஏன் முடியாது, நீ நல்லா பிராக்டிஸ் பண்ணிருக்கல, நல்லா பண்ணு, ஃபார்முலாஸ் திரும்ப நல்ல இது பண்ணி நீ ஒர்க் அவுட் பண்ணு, அதான் நம்ம நல்லா படிச்சிருக்கோமே, அதெல்லாம் உன்னால நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும்னு அவங்க தெம்பு கொடுக்கறப்போ கண்டிப்பா நம்ம நல்லா பண்ணுவோம். நம்ம அம்மாவோ அப்பாவோ சொல்றப்பவே இங்க பகவானே சொல்றாரு, அப்ப அர்ஜுனருக்கு எந்த அளவுக்கு கான்பிடன்ஸ் நல்லா பூஸ்ட் ஆகும் இல்லையா. அதனால பகவான் சொல்றாரு, நீ இங்க எல்லாரையும் அழிச்சு
நல்ல புகழோட வளமா நீ வாழ்வ அப்படின்ட்டு பகவானே சொல்றாங்க. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டேன். அதான் இது நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, பகவான் சொல்றாங்க இவங்க ஏற்கனவே இவனுங்களாம் என்னை பொறுத்த வரைக்கும் செத்தவனுக்குதான், நீ அதனால நீ கொண்டுதான் அவனுங்களை கொலை பண்ண போற, அதனால பாவம் வரப்போகுது, இப்படி எல்லாம் நீ எதுவுமே நினைச்சுக்காத அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. எனவே சவ்யசாசியே போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. கருவியாக அப்படின்னா இப்ப பிரபுபாதருமே ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போறாங்க இல்லையா, அப்ப வந்து நிறைய பேர் கேட்டாங்களாம், உங்களுக்கு எதுக்கு இந்த வயசுல எதுக்கு நீங்க ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு எல்லாம் போறீங்க, அதுவும் அந்த சரக்கு கப்பல்ல தான் போனாங்க, அதுல ஒரு வசதியுமே இருக்காது. அந்த கப்பல்ல போறப்பமே பிரபுபாதருக்கு ஹார்ட் அட்டாக் எல்லாம் வந்துச்சு. அப்ப அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து நான் ஜஸ்ட் கிருஷ்ணரோட கையில ஒரு பொம்மை மாதிரி தான் நானு, அவர் என்ன வேணாலும் ஆட்டி வைக்கட்டும், நான் வந்து அவர் என்ன விருப்பப்படுறாரோ அது அவர் தான் என்ன ஆட்டி வைக்கிறாரு, நான் செய்யறேன், நானா என்னோட சுய முயற்சி எல்லாம் இல்ல, பகவான் தான் என்ன ஆட்டி வைக்கிறாருன்னு பிரபுபாதருமே சொல்வாரு. அதுதான் இங்க வந்து பகவான் என்ன சொல்றாங்க, அர்ஜுனரை நீயா தான் நானே சண்டை போடுறேன், நான் தான் கொலை பண்றேன் அப்படிலாம் நீ எதுவுமே நினைக்காத, நீ ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், உன்னை இயக்குறது யாருன்னா நான் தான் அப்படின்ட்டு பகவான் இங்க சொல்றாங்க. சோ இப்போ அந்த ஸ்லோகத்துல பார்த்ததுதான் இங்க போட்டிருக்காங்க, ஒரு கருவியாக மட்டும் செயல்படு. இதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கான பாடமும் இதுதான். நம்ம ஒரு செயலை செஞ்சு அதுல நல்ல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அகம்பாவம் வந்துடவே கூடாது. நான் என் பிளான் வந்து 100% சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கும், ஒரு தப்பு கூட வராது. அப்கோர்ஸ் நம்ம நிறைய பிளான் எல்லாமே போட்டிருப்போம், படிக்கிறோம்னாலும் நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டு நல்ல ஒரு டைம் டேபிள் போட்டு இது நம்ம படிக்கணும் எல்லாமே நம்ம பிளான் பண்றோம். ஆனா அந்த பிளானிங் அறிவெல்லாம் யாரு கொடுக்குறாங்கன்னா பகவான் தான். ஏன்னா பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இல்லையா, அறிவா இருக்கிறது நான் தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதனால நம்ம என்ன நினைக்கணும், எல்லாம் என்னால முடியும், எனக்கு என்ன வேணாலும் கொடுங்க, நான் அதை சாதிச்சிருவேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. பகவான் கருணையினால பகவான் எனக்கு அந்த அறிவை கொடுத்துருக்காங்க, அதனால என்னால முடியுது, சோ நான் ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நம்ம எல்லாருக்குமே வரணும். உனது எதிரிகளை வென்று வளமான அரசினை அனுபவிப்பாயாக, பகவானே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவன் புலம்பிட்டே இருந்தான் இல்லையா அர்ஜுனர், அதனால அவன் சொல்றான் இந்த எதிரிகளை எல்லாரையும் நீ வெற்றி பெற்று நீ நல்ல ஒரு ராஜ்யத்தை நடத்து அப்படின்ட்டு. கிருஷ்ணருடைய கையால் கருவியாக செயல்படுவதில் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. இது வந்து பிரபுபாதர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் இப்ப பிரபுபாதரோட விஷயமும் சொன்னேன் இல்லையா, அவங்க எக்ஸ்பீரியன்ஸே பண்ணாங்க பிரபுபாதர். அதுல கண்டிப்பா நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு கருவியா இருக்கிறதுனா என்னது, பகவான் என்ன சொல்றாங்களோ அதுபடி நடந்துக்கிறது, எல்லாத்தையுமே பகவான் கிட்ட ஒப்படைச்சிடணும். நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வருதுன்னா அது பகவானுக்கு தெரியாம வராது, அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் யாரோ ஒருத்தங்க திட்டுறாங்கனாலும் அது பகவானுக்கு தெரியாம அதையும் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஒரு விஷயம் நீங்க செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி வருதுன்னா நம்ம செயல்படுத்தணும். சோ இந்த மாதிரி நம்ம கருவியா இருக்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம் இருக்கு அப்படின்றது பிரபுபாதர் சொல்றாங்க. இப்ப வந்து பகவான் வந்து சொல்றாங்க துரோணர், ஏன்னா அர்ஜுனருக்கு வந்து ஆப்போசிட்ல இருக்கிறது அவங்க குரு இல்லையா, அர்ஜுனன் அந்த துரியோதனாதிகளா இருக்கட்டும் பாண்டவர்களா இருக்கட்டும் எல்லாருமே துரோணர் கிட்ட கத்துக்கிட்டாங்க. சோ குருவை நான் கொலை செஞ்சேன்னா எனக்கு என்ன எப்பேற்பட்ட பாவம் வரும் அப்படின்லாம் முன்னாடி சொல்லியிருப்பாரு இல்லையா, நம்ம அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ சாப்டர்ஸ்ல பாக்கலாம். அதனால பகவான் இங்க அதத்தான் சொல்றாங்க, துரோணர் பீஷ்மர் இவங்க எல்லாருக்கு மேலும் நல்ல ஒரு அபிப்பிராயம் துரோணர் பீஷ்மர் மேல எல்லாம். பீஷ்மர் வந்து எப்படி துரியோதனன் அந்த தம்பிகள் மேலயும் அவங்க மேலயும் பாசமா இருப்பாரு, பாண்டவர்கள் மேலயும் பாசமா இருப்பாரு பீஷ்மர். சோ அவர் சொந்த தாத்தா இல்லையா, அப்போ அவனுக்கு அந்த பற்று அதெல்லாமே இருக்கும் இல்லையா, எப்படி இது பண்றது அப்படின்ட்டு அந்த ஒரு இது எல்லாத்தையுமே பகவான் வந்து இப்போ போக்கிடுறாரு கம்ப்ளீட்டா. துரோணர் பீஷ்மர் ஜெயத்ரதன் கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அவங்க எல்லாம் ஏற்கனவே செத்து போயிட்டாங்க, நீ தான் கொலை பண்ண போறேன்னு நீ நினைக்காத, அவங்கள நான் ஏற்கனவே கொன்னுட்டேன், நீ ஜஸ்ட் இப்ப போர் பண்ணு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அவன் வந்து சொல்லியிருப்பான் எனக்கு எப்பேற்பட்ட பாவம் வந்து எனக்கு சேரும் அப்படின்ட்டு. இங்க பகவானே சொன்னனாலதான் அர்ஜுனனுக்கு ஓகே பகவானே சொல்லிட்டாங்க இதுக்கு மேல என்ன, ஆனாலும் அவன் அழுதுகிட்டேதான் ஃபுல்லா போரிடுவான். அவனுக்கு பிடிக்கலதான், ஆனா பகவானே சொல்லிட்டாங்க, பகவான் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேல நம்மளோட இதுன்னு என்ன இருக்கு, நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சிருவாரு எல்லாரையும்.
எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக, எதுவுமே நினைக்காத, நீ பாட்டுக்கு கொலை பண்ணிட்டே போ அப்படின்றாங்க. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாங்க. சோ இப்ப நம்ம பார்த்ததுதான் இங்க போட்டிருக்காங்க, கிருஷ்ணரது ஏற்பாடு. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். பகவான் சொன்னதுதான் இப்ப நம்ம பார்த்ததுதான் இங்க போட்டிருக்காங்க, உனது கடமையை செய். சோ இது எல்லாமே நம்ம மனசு இப்ப நம்ம பிராக்டிக்கல் லைஃப்ல இது எல்லாமே ஞாபகம் வச்சு. இப்ப பகவத்கீதையே ஜஸ்ட் அப்படியே ஸ்டோரி மாதிரி நம்ம போயிடக்கூடாது. ஸ்டோரி வடிவுல நம்ம எதுவுமே சின்ன வயசுல இருந்தே, நம்ம குழந்தையா இருக்கும் போதுல இருந்தே நம்ம அப்பாவும் அம்மா தாத்தா பாட்டிக்கு எல்லார்கிட்ட இருந்தும் கதை சொல்லி, அவங்க கதை சொல்லி நம்ம இன்ட்ரெஸ்டா கேட்போம் இல்லைங்களா? சோ அதனாலதான் கதை வடிவுல இந்த மகா இதிகாசங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள இருக்கிற அந்த கருத்துக்களை நம்ம எடுத்துக்கணும். சோ என்ன நம்ம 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 வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னாலும் அது கிருஷ்ணரோட ஏற்பாடு அப்படின்னு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்புறம் நம்மளோட கடமையை செய்யறதுல நம்ம தவறவே கூடாது, நம்ம கடமையை கண்டிப்பா செய்யணும். அப்புறம் சேதோ அசி, நீ வெற்றி பெறுவாய். பகவான நம்ம முன்னிலைப்படுத்தி பகவான் கிட்ட இது பண்ணிடணும், சரண்டர் அடைஞ்சிடும். பகவானே, நான் உன்னை நம்பிதான் நான் இங்க இறங்குறேன், நீ உன்னோட அருளோட நான் இதை ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ட்டு சொல்லி இறங்கினோம்னா கண்டிப்பா நமக்கு வெற்றி தான் வரும். அப்படின்றதுதான் இங்க பகவான் அர்ஜுனருக்கு சொல்றது. அதேதான் நமக்கும். எனது கருவியாய் ஆனதற்கான லாபத்தை அனுபவிப்பாயாக. சோ இவன் வந்து இவன் ரொம்ப யோசிக்கல. அர்ஜுனர் வந்து சரி, பகவான் வந்து ஜஸ்ட் நான் சொல்றத நீ செய், இன்ஸ்ட்ருமெண்டா நான் இப்போ என்ன சொல்றது, நான் இப்ப இந்த மவுஸ் வச்சிருக்கேன், இந்த மவுஸ் வச்சு நான் அடுத்தடுத்த ஸ்லைட வந்து நான் மூவ் பண்றேன். சோ இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், இதுக்கு வந்து தனியா ஒரு அறிவுன்னு எல்லாம் கிடையாது. நான் யார் ஹேண்டில் பண்றாங்களோ அந்த வேலைய யார் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்களோ அது செய்யுது. அத மாதிரி பகவானும் சொல்றாரு, ஒரு கருவியாரு, நீ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல, நான் எல்லாமே உனக்காக யோசிச்சு எல்லாம் பக்காவா வச்சிடுறேன், நீ நான் சொல்றதை மட்டும் கேட்டுட்டு செய்யு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. இப்ப அடுத்த ஸ்லோகத்துல திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான். சோ இது எல்லாமே சஞ்சயனும் இங்க என்ன நடக்குதோ அது சஞ்சயனும் சொல்லிட்டு இருக்கான் திருதராஷ்டிரன் கிட்ட. இப்ப சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, மன்னா, முழுமுதற் கடவுளிடம் இருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனா. இப்ப பகவான் இவ்வளவு விஷயம் சொன்னாங்க இல்லையா, ஜஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்டா இரு, இவங்களை ஏற்கனவே செத்து போனவனுங்கதான், இது எல்லாத்தையும் சஞ்சயன் வந்து சொல்றாரு திருதராஷ்டிரர் கிட்ட. கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். அர்ஜுனர் வந்து பகவான் சொல்ல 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 அத பணிவோட கேட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்றது எல்லாத்தையும் சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றாரு. ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு தான் கண்ணு இல்லையே, இவர் சொல்றத அவர் அப்படியே மனக்கண்ணுல எல்லாம் இமேஜின் பண்ணிக்கிறாரு. மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூற தொடங்கினான். இப்ப அடுத்த வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல அர்ஜுனர் வந்து பேசுறான். அத வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றான். நண்பனை போல் அன்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல. அதாவது அர்ஜுனர் இருக்கிற அந்த பாவம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருமே ஆக்சுவலா அவ்வளவு திக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், டே வாடா போடா அப்படின்னு அப்படி இருந்தவங்க அந்த அந்த ஒரு பாவம் மாறி இப்ப வந்து ஒரு கடவுளுக்கு முன்னாடி ஒரு பக்தன், ஒரு பக்தன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி இருக்காரு. ரொம்ப பயத்துல, ஏன்னா விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டாரு அர்ஜுனர், அதனால ரொம்ப பயந்துட்டாரு. அப்புறம் கூப்பிய கைகள் இறங்கவே இல்லை, அப்படியே கூப்பின கை அப்படியே இருக்கு. மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடன் குரல் ஒரு மாதிரி தழுதழுக்குது. அதோட சொல்ல ஆரம்பிக்கிறார் அர்ஜுனர். மகிமைகளை உரைத்தல், வணக்கங்களை சமர்ப்பித்தல், மன்னிப்பு கேட்டல், வேண்டுதல், இதெல்லாமே அவரோட பிரார்த்தனை. நான் சின்ன வயசுல இருந்து உங்களை எப்படி எல்லாம் நான் இது பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றதெல்லாம் அவர் கேட்பாரு. அதெல்லாமே இனி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். இப்ப அர்ஜுனர் சொல்றாரு, புலன்களின் அதிபதியே, ஏன்னா நமக்கு 5 புலன்கள் இருக்கு. நம்ம அந்த புலன் அது பாட்டுக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா அது பாட்டுக்கு ஒரு தப்பு பண்ண வச்சிரும் நம்மள. சோ இந்த புலன்களுக்கு எல்லாம் கண்ட்ரோல், அல்டிமேட் கண்ட்ரோலா இருக்கிறது பகவான். இப்ப நம்மளுமே அந்த புலன் அடக்கத்தோட இருக்கணும், மன அடக்கத்தோட இருக்கணும் அப்படின்னா பகவான் கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிடணும். பகவானே, நீங்க தான் எனக்கு புலன் அடக்கத்தோட இருக்கிறதுக்கும் மன அடக்கத்தோட இருக்கிறதுக்கும் நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு பகவான் கிட்ட ஒரு கோரிக்கைய வச்சிடணும். அப்பதான் அது சாத்தியம், இல்லைன்னா சாத்தியம் இல்லை. எல்லாத்துலயுமே நம்ம பகவான கூட்டிட்டு வந்துடணும். அவரோட ஹெல்ப்ல தான் நம்ம எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். அவரோட ஹெல்ப் இல்லாம நம்மளால சாதிக்க முடியாது. புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது.
அது எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா. நம்ம கிருஷ்ணரோட பாகவத கதைகளா இருக்கட்டும், இல்ல அவரோட பால்ய லீலைகள் அதெல்லாம் பத்தி கேக்குறப்பவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம ஏதோ இங்க ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நம்ம எதேச்சியா கேக்குறோம் அப்படின்னாலும் கேக்குறப்பவே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சோ பகவானை பத்தி கேட்டாலே நமக்கு கண்டிப்பா சந்தோஷம் வரும். அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ எல்லாருக்கும் இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா கிருஷ்ணரை பத்தி திரும்ப திரும்ப கேட்கணும்ன்ற அந்த ஆசை வந்துரும் எல்லாருக்குமே, கேட்கிறவங்களுக்கு. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இது எல்லாமே அர்ஜுனர் வந்து பாக்குறாரு. அந்த விஸ்வரூப தரிசனத்திலயும் பார்த்தாரு இல்லையா, எல்லாரும் கூப்பிய கரங்களோட இருக்காங்க, அசுரர்களும் பயப்படுறாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் ஃபியூச்சர்ல நடக்க போறதா அவர் காமிக்கிறாரு இல்லையா. அதெல்லாம் நான் பாக்குறேன். இவை அனைத்தும் சிறப்பாக இதெல்லாம் நல்லா நடக்குது பகவானே. கிருஷ்ணரின் மகிழ்ச்சிகரமான மற்றும் பயங்கரமான வடிவம் பக்தர்களை கவர்கிறது, அச்சமுற்ற அசுரர்களை விரட்டுகிறது. சோ இப்போ நரசிம்ம சுவாமிய வந்து யாருக்கெல்லாம் பயமா இருக்கும்னா அசுரர்களுக்கு தான் நரசிம்ம சுவாமிய பார்த்தா பயமா இருக்கும். பக்தர்களுக்கு நரசிம்ம சுவாமிய பார்த்தா பயமா வராது. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நரசிம்ம சுவாமிய பிடிக்கும் அந்த மாதிரி. சோ அததான் இங்க பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாம சங்கீர்த்தனம், இந்த கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் சர்வசிரேஷ்டம், ரொம்ப ரொம்ப முக்கியமும் கூட. நம்ம இந்த சம்சார சாகரத்தை வந்து தாண்டணும் அப்படின்னா சங்கீர்த்தனம் தான். சங்கீர்த்தனம் செய்யறதுனாலயும் அதுல பார்ட்டிசிபேட் பண்றதுனாலயுமே நிறைய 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 நமக்கு நம்மளோட பாவங்கள் கழியும், நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அப்பந்தான் நமக்கு பகவானிடமும் பற்றுதலும் வரும். இது பற்றுதல் வர்றதுக்கு கேட்கணும், ஸ்ரவணம் நிறைய கேட்கதான் நம்ம அந்த சத்சங்கத்திலயும் இருக்கிறப்போ நம்ம போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏன்னா ஃபுல் எல்லா 365 டேஸும் எப்படி வேணாலும் நம்ம பகவான் இங்க வர நமக்கு வந்து சொல்லுவாங்க, இது இப்ப ஏகாதசி வருது, இந்த மாதிரி நம்ம பண்ணலாம், இந்த விசேஷம் வருது, நம்ம இப்படி கொண்டாடலாம், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். அது மூலயமா இன்னும் நல்லா கிருஷ்ண பக்தியும் பண்றதுக்கு வந்து இங்க நிறைய சொல்லி கொடுப்பாங்க. சோ அந்த சங்கத்துல இருக்கிறதுனால அந்த பலன்களை பிரபுபாதர் இங்க சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒருவர் மீது உள்ள, இது எதுக்கு இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப இந்த ஸ்லோகத்துல அர்ஜுனர் சொல்றாங்க இல்லையா, பற்று வரும், அதாவது பக்தர்களுக்கு பற்று வரும், அசுரர்கள் எல்லாம் பயப்படுவாங்க அப்படின்ட்டு, அதுக்காக தான் இதெல்லாம் சொல்றாங்க. ஏதோ ஒன்றின் மேல் அல்லது யாரோ ஒருவர் மீது உள்ள ஈர்ப்போ அல்லது விலக்குதலோ ஒருவருக்கு அவரின் தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலிப்பே ஆகும். இந்த உலகம் இது என்னது கண்ணாடி இப்படி போட்டிருக்காங்கன்றது எனக்கு இறைவனால் செய்யப்படுபவை அனைத்தும் எல்லாருக்கும் நன்மையை தரும். அதாவது இப்ப நமக்கு வந்து இதுவுமே முன்னாடி உள்ள சாப்டர்ஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். நமக்கு யாருன்னே தெரியாது, ஆனா அவங்கள ஃபர்ஸ்ட் பாக்குறப்பத்துல இருந்தே அவங்கள வந்து அவ்வளவா நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இதெல்லாம் இது வந்து ஒரு நாள் சாட்டர்டே சத்சங்கத்துல நாங்க வந்து எங்களோட பக்தி விருக்ஷா குரூப் இதை பத்தி பேசணும், அதனால அந்த பாயிண்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அநேக ஜென்மங்கள் எடுத்திருக்கோம், நிறைய பிறவிகள்ல நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம், புண்ணியங்களும் செஞ்சிருக்கோம். இப்ப நம்ம நிறைய புண்ணியங்கள் செஞ்சிருக்கனால்தான் இந்த ஜென்மத்துல கிருஷ்ண பகவானை பத்தி கேக்குற பாக்கியம், கிருஷ்ண பகவானை பத்தி அந்த பேசுற அந்த சத்சங்கத்துல நம்ம இருக்கிறோம். சோ அதுக்கு காரணம் நம்ம புண்ணியம் பண்ணி இருக்கிறனாலதான். இப்போ ஒருத்தர் யாருன்னே நம்ம இத்தனைக்கும் அவங்க கிட்ட முன்ன பின்ன பழகுனது இல்ல, ஆனா அவங்க கிட்ட நமக்கு அவங்க பார்த்த ஃபர்ஸ்ட் டைமே நமக்கு அவங்கள அவ்வளவா பிடிக்கல அப்படின்னா, அதுவுமே போன ஜென்மத்துல நமக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு சண்டையோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதனாலதான் நமக்கு இந்த ஜென்மத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவங்க கிட்ட ஒரு அட்ராக்ஷன் எதுவும் இல்ல, ஒரு வெறுப்பு உணர்வு அந்த மாதிரி எல்லாம் வருது. அப்புறம் சில பேரை பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வருது அப்படின்னா போன ஜென்மத்துல நல்லது, நான் அந்த பர்டிகுலர் 2 பர்சன்ஸ்க்கு இடையில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கனால இந்த ஜென்மத்திலயும் அது கண்டினியூ ஆகும், அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்திலயும். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பகவானோட ஏற்பாடுதான் இது எல்லாமே. இப்ப நம்ம எல்லாருமே இங்க ஒன்னா கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே போன ஜென்மத்துல ஒன்னா இருந்திருப்போம். அதே இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. ஒருத்தரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த சங்கத்துல சேர்ந்துப்போம். இது எல்லாமே பகவானோட ஏற்பாடு. இப்ப 37th ஸ்லோகத்துல
மகாத்மாவே பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி. இது எல்லாம் அர்ஜுனர் சொல்றாரு. இப்போ பிரம்மாவை விட பிரம்மா வந்து ஒரு தேவர் தான். ஏன்னா பகவானோட நாபி கமலத்துல இருந்து வந்தவர் தான் பிரம்மா. ரெண்டாவது பிரம்மா எல்லாம் நிறைய தப்பு பண்றாரு. பகவான் வந்து தப்பே பண்ண மாட்டாங்க இல்லையா? இங்க வந்து சில பேர் வந்து பிரம்மாவை, சிவபெருமான் எல்லாருமே பெரியவங்க தான். நம்ம எல்லாருக்குமே மரியாதை கொடுக்கணும், யாரையுமே மரியாதை இல்லாம இது பண்ணக்கூடாது. இங்க வந்து அர்ஜுனர் என்ன சொல்றாங்கன்னா, பிரம்மா இவங்க எல்லாரை விட நீங்க சிறந்தவங்களா இருக்கிற பகவானே, நீங்களே ஆதி படைப்பாளர். அது எல்லாமே நம்ம பார்த்தோம். பகவான் தான் எல்லாத்தையும் படைக்கிறாங்கன்ற விஷயம் எல்லாமே கடந்த 2 சாப்டர்ஸ்லயும் நம்ம பார்த்தோம். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது அப்படின்ட்டு இவர் கேட்கிறாரு. அவங்களும் செலுத்ததான் செய்யறாங்க. எல்லை அற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவனும் சரண்டர் ஆகுற ஒரே சுவாமியார்னா கிருஷ்ண பகவான் கிட்ட அடைக்கலம் ஆகுறாங்க. தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். ஏன்னா இந்த ஒரு உலகத்துல நம்ம எல்லாரும் இருக்கோம். இந்த ஒரு உலகத்தை மட்டும்தான் சாமி இருக்காருன்னா இல்ல, அவரு இந்த உலகத்தை படைச்சிருக்காரு, அவ்வளவுதான். இது போல நிறைய கோடிக்கணக்கான உலகங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே படைச்சவர் வந்து பகவான். அதுக்கப்புறம் அவருக்குன்ட்டு நித்தியமான ஒரு உலகம் இருக்கு. அதுல அவர் நித்தியமா வாசம் செய்வாரு, இங்கேயும் இருப்பாரு. அவரால் எல்லா உலகத்தையும் இருக்கவும் முடியும். நீரே ஆதி தேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். இப்ப சொன்னதேதான் திரும்பவும் சொல்லியிருக்காங்க. அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே. ஏன்னா இப்ப பாத்துருக்காரு, விஸ்வரூப தரிசனத்தை பாத்துட்டாரு. சோ அவருக்கு கிருஷ்ணரோட ரூபத்தை இவ்வளவுதான் அப்படின்லாம் நம்ம அடக்க முடியாது. அவர் ஒரு அணுன்றது ஒரு சின்ன ரொம்ப ரொம்ப குட்டி, அதுக்குள்ளேயும் அவரால் நுழைய முடியும். ரொம்ப ரொம்ப பெருசா நல்ல ஃபுல்லாவும் அவரால் ஸ்ப்ரெட் ஆகி அவரால் இருக்க முடியும். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். அதைத்தான் காமிச்சாங்க பகவான் இல்லையா? அர்ஜுனர் என்ன பார்த்தாரோ அது எல்லாத்தையும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீரே வாயு, நீரே யமன். ஏன்னா எல்லாத்தையும் பகவான் சொன்னாங்க இல்லையா? நான் வந்து நீதிபதியில தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள்ல தண்டனையை கரெக்டா தண்டனையா கொடுக்கற கூடியவர்களை யமனா இருக்கிறது நான் தான், வாயுவா இருக்கிறது நான் தான், அக்னியா இருக்கிறது நான் தான் அப்படின்லாம் அவரு சொல்லுவாரு இல்லையா? பகவான் ஃபர்ஸ்ட் சொல்லி காமிப்பாரு, அப்புறம் விஸ்வரூப தரிசனமா பார்க்கவும் வைப்பாரு அர்ஜுனரை. இப்ப அவர் பார்த்தத கேட்டதை இவரு சொல்றாரு. யாரு? அர்ஜுனர் சொல்றாரு. நீரே வருணன், நீரே சந்திரன், நீரே சூரியன், முதல் உயிர் வாழியான பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் சமர்ப்பிக்கின்றேன். திரும்ப திரும்ப அவர் சொல்றாரு. முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகள்ன்றது திசை, எல்லா திசைகள்ல இருந்தும் நான் வந்து உங்களுக்கு வணக்கம். ஏன்னா அவர் எல்லையே இல்லாம அவரோட விஸ்வரூப தரிசனம் இருக்கு. இவர் குட்டியா இருக்கிறாரு இல்லையா? அதனால நான் எல்லா இடத்துல இருந்தும் நான் உங்களுக்கு வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே, தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம், நீங்க தான் எல்லாமே, உங்களை தாண்டிய ஒரு விஷயம் எதுவுமே இல்ல அப்படின்னு எல்லாம். அதான் அர்ஜுனர் என்ன பார்த்தாரோ அதை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது இப்ப வந்து அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன்னா சின்ன வயசுல வந்து ஒன்னா பாத்திருக்காங்க இல்லையா? 2 பேரும் ஒன்னா வளர்ந்துருக்காங்க. அதனால இப்பதான் அவர் மன்னிப்பு, நான் நிறைய தடவை உங்களை மரியாதை இல்லாமலாம் நான் பேசியிருக்கேன், அதனால என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்கறது இங்க இந்த ஸ்லோகத்துல வரும். உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல், கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். டே கிருஷ்ணா வாடா, நம்ம போலாம் வாடா. அப்புறம் கிண்டல் எல்லாம் பண்ணியிருக்காரு. அர்ஜுனர் வந்து கிண்டல் எல்லாம் பண்ணுவாரு. திருட்டு பயல அப்படி. இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன் சரிங்களா? நம்ம அத்தை பசங்க அவங்க எல்லாம் க்ளோஸா இருக்கிறப்ப எந்த அளவுக்கு அவங்க அன்பா அந்யோன்யமா நல்ல அன்பை பரிமாறிப்பாங்க இல்லையா? சோ அதனால நான் இப்படி எல்லாம் உங்களை சொல்லி பேசியிருக்கேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படி. நீங்க எப்பேற்பட்டவருன்னு இப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு, ஆனா நான் அப்படி எல்லாம் பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும்
சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். அவருக்கு ரொம்ப அவருக்கு இதா இருக்கு, கில்ட்டியா இருக்கு. வச்சோ நம்மள மாதிரி நினைச்சோம். அவர் பகவான், அப்ப எப்பேற்பட்ட பகவான், நம்ம அவரையா இப்போ கிண்டல் பண்ணி எல்லாருக்கு முன்னாடி வேற கேலி பண்ணியிருக்கேன், தனியா இருக்கும் போதும் நான் கேலி பண்ணியிருக்கேன், அச்சோ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரு. இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பு கேட்கிறாரு அர்ஜுனர். இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள அசைகின்ற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை. சோ இங்க முன்னாடியே நம்ம பார்த்தோம், லிவிங் திங்ஸ்ல மட்டும்தான் பகவான் இருக்காரானா இல்ல, நான் லிவிங் திங்ஸ்லயும் இருக்காரு, எல்லாத்துலயும் இருக்காரு பகவான். அப்புறம் வழிபாட்டிற்கு உரியவர்களில் முதன்மையானவரும், எந்த ஒரு வழிபாட்டை எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஆதியா இருக்கிறது பகவான் தான். பரம ஆன்மீக குருவும் நீரே. இப்ப குருவா இருந்துதான் பகவான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால அந்த பரம ஆன்மீக குருவா இருக்கிறதும் நீங்க தான். உமக்கு சமமாகவோ உங்களுக்கு வந்து ஈக்குவலாவும் யாரும் இல்ல. உங்களுக்கு பகவானுக்கு ஈக்குவல்ன்ற இதே இல்ல. அப்புறம்லாம் பகவானை தாண்டி அதத்தான் இங்க சொல்றாரு, உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. உங்களுக்கு ஈக்குவலண்டா யாராலையுமே வர முடியும். எல்லாருமே பகவானுக்கு கீழே தான் எல்லாருமே இருக்காங்க. அவ்வாறு இருக்கையில் நம்ம எல்லாம் ரொம்ப ரொம்ப தூசி மாரி, இந்த தேவர்கள் அவங்க எல்லாம் வந்து பகவானுக்கு கீழே தான் இருக்காங்க. பகவான் கட்டளைக்கு என்ன சொல்றாங்களோ அதுக்கு உட்பட்டு அந்தந்த செயல்களை செய்யறாங்க. உம்முடன் ஒன்றாக யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த உலகில் உம்மை விட உயர்ந்தவர் யார் இருக்க முடியும்? அவர் சொல்றாரு, அர்ஜுனர் சொல்றாரு, நீங்க தான் உயர்ந்தவங்க. இந்த 3 உலகத்திலயும் யாரும் வந்து கிங்கு கிடையாது, நீங்க தான் முழு முதற் கடவுள் அப்படின்ட்டு அவரு சொல்றாரு. ஒவ்வொரு உயிர் வாழியாலும் வணங்கப்பட வேண்டிய பரமபுருஷர் நீரே. சோ ஒரு லிவிங் பீங், அது மனுஷங்களா இருக்கட்டும், மிருகங்களா இருக்கட்டும், எதுவா வேணாலும் இருக்கட்டும், எல்லாரும் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் கிருஷ்ண பகவான் தான். எனவே நான் எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை கீழே விழுந்து சமர்ப்பித்து உமது கருணையை வேண்டுகிறேன். அவர் டைரக்டா பகவான், நம்ம வந்து ஒரு போட்டோல இருக்க சுவாமி இல்ல கோயில இருக்க சுவாமிக்கே நம்ம வந்து பயபக்தியோட நம்ம கண்டிப்பா விழுந்து கும்பிடுவோம். அவர் நேராவே பாத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அவர் கண்டிப்பா இந்த மாதிரி தானே பேசுவாரு, விழுந்து கும்பிட தானே செய்வாரு. அதுதான் விழுந்து கும்பிட்டுட்டு இருக்காரு. எவ்வாறு தந்தை தனது மகனுடைய குற்றங்களையும் நண்பனுடைய குற்றங்களையும் கணவன் மனைவியினுடைய குற்றங்களையும் பொறுத்து கொள்கிறார்களோ, அது போல என்னுடைய தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுத்து கொள்வீராக அப்படின்ட்டு பொறுத்து அருள்வீராக அர்ஜுனன் சொல்றார். ஒரு அப்பா வந்து பையன் வந்து நல்லது திட்டுவாரு, ஆனாலும் அப்படியே ஒதுக்கி தள்ளிட மாட்டாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன பையன் கிரிக்கெட் விளையாடுறப்போ ஆப்போசிட் வீட்டுல இருக்கிற ஜன்னலை உடைச்சிடுறான். அவங்க ரொம்ப பயம் ஆகுது, வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்றான், அப்பா வந்து அடிக்கிறாருன்னே வச்சுக்கோங்க, திட்டுறாரு, ஏன் இப்படி பண்ண, தனியா கிரவுண்ட்ல தானே விளையாடணும், ஏன் இப்படி. அதே ஆப்போசிட் வீட்டுல போய் அந்த ஜன்னல் உடஞ்சிச்சு, அதுக்கான எவ்வளவு ரூபா கொடுக்கணுமோ அதெல்லாம் பண்ணிடுவாரு. ஆனா இங்க வந்து தான் பையனை வந்து விட்டு கொடுத்துட மாட்டாரு இல்லையா? எல்லாம் மன்னிச்சு, சரி இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி, ஒரு அப்பா எப்படி பையன் செய்யற அந்த தப்ப இது பண்றாங்களோ, மன்னிச்சு ஏத்துக்கிறாங்களோ, அந்த மாதிரி என்ன நீ மன்னிச்சு ஏத்துக்கோ. ஒரு நண்பன், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள கண்டிப்பா சண்டைகள் வரும் இல்லையா? விடுறா மச்சான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் மறந்துடுவாங்க, அதுக்கப்புறம் கேஷுவலா இருந்துப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி எப்படி ஒரு ஃப்ரெண்டு அவன் ஃப்ரெண்டு ஏதாவது தப்பு பண்ணா அப்படின்னா மன்னிச்சு, சரி விட்டு தொலை, இனிமேல் நீ பண்ணனா பாரு அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு மிரட்டல் விடுத்துட்டு அப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஃப்ரெண்ட்ஸாவே இருப்பாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்டு எப்படி இன்னொரு ஃப்ரெண்ட மன்னிக்கிறானோ, அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு வராம இருக்கவே இருக்காது இல்லைங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எப்படி மன்னிச்சுக்கிறாங்களோ அது மாதிரி நீயும் பகவானே நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க, நான் நிறைய தவறுகள் பண்ணிட்டேன், அதனால என்ன மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு அர்ஜுனர் கேக்குறாரு. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். சோ நான் இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு விஸ்வரூப காட்சியை நான் பார்த்ததே கிடையாது. நான் இப்ப பாத்துட்டேன், எனக்கு ரொம்ப பரவசத்துல இருக்காரு யாரு, அர்ஜுனர். ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அவரோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றாரு. ஆனால் அதே சமயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஆனாலும் எனக்கு பயமும் வந்துருச்சு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. எனது மனம் குழம்புகின்றது, எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும்
தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக அப்படின்ட்டு சொல்றாரு. அதாவது அதான் அந்த விஸ்வரூப தரிசனத்துல இருந்து பகவான் வந்துருவாரு 2 கையோட. ஏன்னா இவர் ரொம்ப பயப்படுவாரு. போதும், என்னால தாங்க முடியல, நீங்க வந்து எனக்கு ஏத்த மாதிரி நான் எப்படி உங்களை யூஸ்வலா பாப்பேனோ அந்த ரூபத்துக்கு வந்துருங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்ட உடனே அவர் வந்துருவாரு. பகவானும் வந்துருவாரு. விஸ்வரூபமே 1000 கரங்களுடைய இறைவனே தலையில் மகுடத்துடனும் கையில் சங்கு சக்கரம் கதை இதெல்லாம் வச்சிருக்காரு பகவான். தாமரை மலர் ஒரு கையில அந்த விஸ்வரூப போட்டோஸ்லயே நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு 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 கரத்துல பார்த்தா கதை இருக்கு, வில்லு இருக்கு, அம்பு இருக்கு, அந்த சூலாயுதம் இருக்கு, அதுக்கப்புறம் தாமரை இருக்கு. இவ எல்லாத்தையும் நான் பாக்குறேன். 4 கை உருவில் உண்மை காண நான் விரும்புகிறேன். உண்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டிருப்பேன். இப்ப விஸ்வரூபத்தை பார்த்துட்டாரு, இப்ப எனக்கு 4 கையோட நீங்க எனக்கு காட்சி கொடுங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. பகவான் அந்த காட்சியும் காமிப்பாரு. அந்த போட்டோவும் நம்ம நேத்திக்கில இருந்து நம்ம அதுவும் பார்த்துட்டு இருக்கோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, எனது அந்தரங்க சக்தியின் மூலம் இந்த தெய்வீகமான விஸ்வரூபத்தை நான் இந்த உலகத்தினுள் மகிழ்வுடன் காண்பித்தேன். இப்ப அந்த குருஷேத்திர போர்க்களத்துல வச்சுதான் பகவான் வந்து பகவத்கீதையே சொல்றாங்க இல்லையா. அதே போர்க்களத்துல வச்சுதான் அர்ஜுனருக்கு இந்த விஸ்வரூப தரிசனத்தையும் அவர் காட்டியிருக்கார் பகவான். வேற யாருக்கும் தெரியல, அர்ஜுனருக்கு மட்டும் காமிச்சிருக்கார். சோ இந்த தெய்வீகமான இந்த விஸ்வரூபத்தை நான் உனக்கு காமிச்சிருக்கேன். எல்லையற்றதும் பிரகாசம் மிக்கதுமான இந்த ஆதி ரூபத்தை இதற்கு முன் உன்னை தவிர வேறு யாரும் கண்டதில்லை. சோ உனக்கு முன்னாடி நான் யாருக்குமே இதை காமிச்சதில்லை அப்படின்னு பகவான் சொல்றாங்க. குரு வம்ச வீரர்களில் சிறந்தவனே, யாரு? அர்ஜுனர். எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை ஜட உலகில் காண்பது என்பது இயலாதது ஆகும். சோ இத்தனை விஷயங்கள் பண்ணாலும் பகவானோட விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கவே முடியாது அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. அர்ஜுனர் வந்து அவ்வளோ மிகச்சிறந்த பக்தன். அவன் கம்ப்ளீட்டா சரணாகதியும் அடைஞ்சனாலதான் பகவான் கிட்ட அவனா கேக்குறான், எனக்கு உங்க விஸ்வரூப தரிசனத்தை காமிங்க அப்படின்ட்டு. அதனால அர்ஜுனருக்கு மட்டும்தான் காமிச்சிருக்காங்க. அதான் பகவான் சொல்றாங்க, வேதத்துல நல்ல படிச்சவங்களுக்கும் நான் இந்த விஸ்வரூப தரிசனத்தை காமிக்கல, யாகங்களை நல்ல சிறப்பா சாஸ்திரத்துல என்னென்ன யாகங்கள், ஏன்னா அவ்வளவு யாகங்கள் வந்து சுத்தமான நெய்யில செய்யணும் அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இப்ப கலியுகத்துல சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரியான பர்ஃபெக்டா யாகம் செய்யணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த காலத்துல யாகம், அந்த யுகத்துல எல்லாம் யாகங்கள் செஞ்சவங்களுக்கு கூட நான் விஸ்வரூப தரிசனத்தை நான் காட்டினது இல்ல. தானங்கள் நிறைய, அவ்வளோ தானங்கள் இப்பெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு தானம் பண்றது இல்ல. நமக்கு முந்தைய யுகத்துல எல்லாம் நிறைய ராஜாக்கள் நல்ல தானம் செஞ்சிருக்காங்க. அவங்க யாருக்குமே நான் விஸ்வரூப தரிசனத்தை காட்டல. நிறைய பேர் புண்ணிய செயல்கள்ல ஈடுபட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் நான் என்னோட விஸ்வரூப தரிசனத்தை காட்டல. நிறைய கடும் தவம் செய்யறவங்களுக்கும் நான் என்னோட விஸ்வரூப தரிசனத்தை நான் காட்டல. ஏன்னா இந்த ஜட உலகத்துல இந்த விஷயங்கள் பண்ணினாலும் நான் யாருக்கும் காமிக்க மாட்டேன், ஆனா நான் உனக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்ட்டு பகவான் சொல்லுவாங்க. எனக்கு இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். ஏன்னா எல்லாமே தெரியுது இல்லையா. என்ன சொல்றது, இப்போ நம்ம முகம் வந்து சாதாரண சமயத்துல ஒரு மாதிரி இருக்கும், இதே குழந்தைங்க கிட்ட திட்டுறப்போ நம்ம முகம் எப்படி இருக்குன்னு நம்ம கண்ணாடியில போய் பார்த்தானா, ஏன்னா சின்ன குழந்தைங்க ரொம்ப பயந்துரும், கோவப்பட்டு அப்பாவோ அம்மாவோ பேசுறப்போ அதுங்க ரொம்ப பயந்துரும். டைனோசர் மாதிரிதான் நம்ம எல்லாரும் தெரியும் சின்ன குழந்தைங்களுக்கு. அதே மாதிரிதான் இவரு வந்து அர்ஜுனர் நம்மள மாதிரி தானே, ஒரு மனுஷன் தானே அவரும். ஆனா அவருக்கு நிறைய நம்மள மாதிரினா நம்மளோட கம்பேர் பண்ணக்கூடாது, அவருக்கு நிறைய சக்திகளும் இருக்குது. அவர் வந்து பயந்துடுறாரு. கிருஷ்ணரை வந்து தன்னோட ஈக்குவலா ஒரு ஃப்ரெண்டு, சொந்த அத்தை பையன் அந்த மாதிரியா நல்ல இது பார்த்தவருக்கு திடீர்னு விஸ்வரூப தரிசனத்துல அதுல பகவானோட அழிக்கிற அந்த ரூபத்தை எல்லாம் பார்த்தனால அவர் பயந்துட்டாரு. அதுதான் கிருஷ்ணர் இப்ப சொல்றாரு, நீ என்னோட இப்ப படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு, அதை நீ பாத்துறாத, நீ தாங்க மாட்ட, அது எல்லாமே இங்க இருந்துதான் திருடி இருக்காங்க. சோ நீ அந்த முகத்தை நீ பாத்துட்ட, அதனால நீ இப்போ கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்க, அதெல்லாம் நீ ஒரி பண்ணாதன்னு கிருஷ்ண பகவான் இங்க சொல்லுவாங்க. இனி இது முடிவு பெறட்டும் பகவானே சொல்றாங்க. இது இவ்வளவு ஸ்லோகமும் பகவான் விஸ்வரூப தரிசனத்தை காட்டிட்டு இருக்கப்போ பேசிட்டு இருக்காரு. விஸ்வரூபத்துல இருக்கிறப்ப பேசின இதுதான் கான்வர்சேஷன் தான் இத்தனை ஸ்லோகமும்.
இனி இது முடிவு பெறட்டும். பகவானே சொல்லிட்டாரு. எப்படி விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறதுக்கு முன்னாடி நான் யாருக்கும் காமிச்சது இல்ல, இதோ பாரு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாரு ஒரு பர்டிகுலர் ஸ்லோகத்துல. அதுக்கப்புறம் காமிக்கிறாரு. இவர் அர்ஜுனர் அப்படியே உறைஞ்சு போய் பாக்குறாரு. பார்த்துட்டு அப்புறம் ஃபுல்லா சொல்றாரு. நான் என்னென்னலாம் பார்த்தாரோ அது எல்லாத்தையும் சொல்றாரு. இப்ப பகவான் 49th ஸ்லோகமா அதுல சொல்றாங்க, ஓகே நான் என்னோட விஸ்வரூப தரிசனத்தை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவாரு. என் பக்தனே, எல்லா குழப்பங்களிலிருந்தும் விடுபடுவாயாக. அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். ஏன்னா இது ஃபுல்லா விஸ்வரூப தரிசனத்துல இருக்காரு. அவர் அப்படியே சுத்தி சுத்தி ரொம்ப பயந்து இவ்வளவு பேசியிருக்காரு அர்ஜுனரு. இப்ப இதுக்கு மேல சரி நீ பயப்படாத, நான் நார்மலா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பகவான் வந்துடுறாரு. இது எல்லாம் இந்த விஸ்வரூப தரிசனம் எல்லாத்த பத்தியும் சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவும் திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்கள் உடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ விஸ்வரூப தரிசனத்தை எல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் அந்த விஸ்வரூப தரிசனத்துல இருக்கிறப்பதான் அர்ஜுனர் சொல்றாரு, அச்சோ நீங்க எவ்வளவு பெரிய கடவுள், நான் உங்களை போய் சின்ன வயசுல அப்படிலாம் நான் அவமரியாதை செஞ்சுட்டேன், கிண்டலும் கேலியெல்லாம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்கு, உங்களோட இந்த உருவம் எல்லையற்ற இந்த உருவத்தை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க 4 கையோட காட்சி கொடுங்க அப்படின்ட்டு அவரு சொல்வாரு. அதனால பகவான் 4 கையோட காட்சி தருவாரு. அதுக்கப்புறம் போதும் நீ 2 கையோடவே காட்சி கொடுங்கன்னு திரும்பவும் சொல்வாரு. அப்புறம் 2 கையோடவே அவர் காட்சி கொடுப்பாரு. யாரு? கிருஷ்ண பகவான். இவ்வளத்தையும் சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு சொல்றாரு. இப்ப 51st ஸ்லோகம்ல என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்த்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். சோ ஃபைனலா 2 கையோட கிருஷ்ண பகவான் இருக்கிறாரு. இப்போ இவர் சொல்றாரு, அர்ஜுனர் சொல்றாரு, ரொம்ப தேங்க்ஸ் கிருஷ்ண பகவானே, எனக்கு இதுதான் இப்பதான் எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. நான் விஸ்வரூப தரிசனத்தை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனாலும் இப்ப நீங்க இந்த 2 கையோட இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. எது? 2 திருக்கரங்களோடு இருக்கிற அந்த உருவத்தை பாக்குறதுமே அரிதானதுதான். பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். சோ இந்த வடிவில என்ன பார்க்கணும் அப்படின்ட்டுதான் எல்லா தேவர்களும் ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. உனது தெய்வீக கண்களால் நீ காண்கின்ற இந்த உருவம் வேதங்களை, இதுதான் ஏற்கனவே பகவான் சொல்லிட்டாங்க, அதை மறுபடியும் சொல்லியிருக்காங்க. சோ நீ இப்ப உனக்கு நான் திவ்யமான நேத்திரம் கொடுத்து நீ இந்த விஸ்வரூப தரிசனத்தை எல்லாம் பார்த்த, வேதங்களை கற்பதாலேயோ இல்ல நல்ல கடுமையான தவங்கள் செய்யறதுனாலயோ நல்ல தானங்கள் கொடுக்கறதுனாலயோ நல்ல நான் 3 வேளையும் குளிச்சுட்டு நல்ல நான் சுவாமியை வழிபடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி வழிபாடு செய்யறதுனாலயோ புரிந்து கொள்ள முடியாது. என்னோட இந்த விஸ்வரூப தரிசனத்தையும் புரிஞ்சுக்க முடியாது, என்னை பத்தியும் புரிஞ்சுக்க முடியாது அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. என்னை உள்ளபடி உணர்வதற்கு இந்த வழிகள் உதவாது அப்படின்ட்டு. எந்த வழிகள்? அதாவது பக்தியே இல்லாம ஒரு இதே இல்லாம பேருக்குன்ட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சா அதனால கிருஷ்ண பகவானை நம்ம பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா, சாரி. சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, பேரளவுக்கு பக்தி, நான் இவ்வளவு செஞ்சேன், நான் அவ்வளவு செஞ்சேன். இப்ப ஏன்னா தானங்கள் செய்யறப்பவும் சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, தங்களை தானே முன்னிலைப்படுத்திக்கிறது, அப்படி எல்லாம் செஞ்சா கிருஷ்ண பகவான் இதாயிட மாட்டாரு. சோ அவங்கள பத்தியே இது தன்னைத்தானே பிரகடனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னாலாம் பகவான் காட்சி கொடுத்துட மாட்டாரு. பகவானோட பக்தியும் நமக்கு கிடைச்சிடாது பேரளவுக்கு இருந்தோம் அப்படின்னா. ஹரே கிருஷ்ணா.
எனது அன்பு அர்ஜுனா, எவன் ஒருவன் இப்போ பகவான் வந்து இந்த ஃபைனல் ஸ்லோகம்ல சொல்றாங்க. அப்ப யாராலதான் கிருஷ்ண பகவான புரிஞ்சுக்க முடியும்? யாருகிட்டதான் யாரால கிருஷ்ண பக்தி பண்ண முடியும்? யாரால கிருஷ்ணரோட அவங்களோட உலகத்துக்கு போக முடியும் அப்படின்றது பகவானே இந்த கடைசி ஸ்லோகத்துல சொல்றாங்க. எவன் ஒருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ. தூய பக்தி தொண்டுனா என்ன அப்படின்றது நம்ம இந்த சாப்டர்லயும் பார்த்தோம், போன சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா? ஒரு எப்படி இப்போ ஒரு 5 ஃப்ளோர் இருக்கு, 6 ஃப்ளோர் இருக்குன்னா, மேல டாப் ஃப்ளோர்ல நீங்க நினைச்சுக்கோங்க, டாப் ஃப்ளோர்ல தான் பகவான் இருக்காங்கன்னா நம்ம ஒரு ஃப்ளோரா தான் போக முடியும். அந்த பகவான் வந்து ஒரு 10வது மாடியில இருக்காங்கன்னா ஒரு 5வது மாடின்றது தூய பக்தி தொண்டு. சோ தூய பக்தி தொண்டும் நம்ம இன்னும் அந்த தூய பக்தி தொண்டு நிலைக்கு நம்ம எல்லாரும் வந்துட்டோமா அப்படின்னா இல்ல. நம்ம இன்னும் நம்ம கத்துக்கிட்டு தான் இருக்கோம். தூய பக்தி தொண்டுன்ட்டு வர்றப்போ அதுல வந்து பகவான் என்ன சொல்லிருக்காங்களோ அது மட்டும் தான் செய்யறது, பகவானை மட்டும் தான் நினைக்கிறது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம் 10th சாப்டர்ல. சோ தூய பக்தி தொண்டுல யாரு ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்களோ, அப்புறம் பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. இப்ப நம்ம வெளியே வந்து நல்ல கிருஷ்ண பக்தி பண்ணிட்டு மனசுக்குள்ள என்னெல்லாமோ நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கலங்கங்கள் மனசுக்குள்ள இருந்துகிட்டுதான் இருக்கு. சோ மனசளவுலயும் நம்ம கிருஷ்ண பக்தி, மனசுலயும் கிருஷ்ணரோட ஸ்மரணையிலே இருக்கணும். பலனை எதிர்பார்த்து எந்த செயல்களும் செய்யக்கூடாது. நம்ம செய்யற செயல்களோட பலன்கள் எல்லாத்தையுமே கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அப்படியெல்லாம் இருந்தாதான் அது தூய பக்தி. சோ அந்த தூய பக்தி தொண்டுல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்குதான் கிருஷ்ணர் தன்னை காட்டிக்கொள்வார். முற்றிலும் விடுபட்டுள்ளானோ. சோ பலன் நோக்க செயல்கள், அதாவது பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்யறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மனக்கற்பனை, இமேஜினேஷன்ல ஓவர் இமேஜினேஷன் இல்ல, மனசு வந்து தேவையில்லாத விஷயம் வந்து நமக்கு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, அதுல போயிடுறது. கிருஷ்ணரை மறந்துட்டு அந்த விஷயத்துல பின்னாடி போயிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட களங்கங்கள் இருக்குன்னு அர்த்தம். சோ இந்த களங்கங்கள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு யார் விடுபட்டிருக்காங்களோ அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு இத பகவானே அமைச்சு கொடுப்பாங்க. எனக்காக செயல்படுகின்றானோ, எல்லா செயல்களும் நம்ம செய்யற செயல்களா இருக்கட்டும் எல்லாமே பகவானுக்காக, பகவானை திருப்தி படுத்தணும் அப்படின்றதுக்காக யாரெல்லாம் செயல்கள் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே கிருஷ்ண பகவானை அடைய முடியும். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ. இப்போ நிறைய பேருக்கு நம்ம வந்து உன்னோட லைஃப் ஆம்பிஷன் என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு வந்து ஒரு 10 கோடி நான் வந்து ஆல்ரெடி அவங்க நிறைய கோடியா சம்பாதிச்சுதான் வச்சிருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு இவ்வளவு கோடி நான் டார்கெட் வச்சிருக்கேன், நான் வந்து அது ரீச் பண்ணதும் நான் வந்து ஐ வில் கன்சிடர் மை செல்ஃப் அஸ் வெரி சக்சஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. சோ அது வந்து அந்த மாதிரிப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் கிருஷ்ண பகவான் வந்து வரமாட்டாங்க. கிருஷ்ண பக்தி வந்து அவங்களுக்கு எல்லாம் சாத்தியம் இருக்காது. யாரு வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். பணம் இல்லாம நம்ம எந்த இதுவும் பண்ண முடியாது. சோ பணமும் நமக்கு வேணும் தான். ஆனா பணம்னு பணத்துக்கு பின்னாடியே ஓடிக்கிட்டும் இருக்கக்கூடாது. சோ பகவானை நம்ம முன்னிலைப்படுத்தணும். யாரு என்ன வந்து என்னோட டெஸ்டினேஷன் பகவான் அடையிறது. நான் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நான் எல்லாம் சம்பாதிச்சுட்டேன், என் ஃபேமிலிக்கு என்னென்ன செய்யணுமோ நான் எல்லாம் செஞ்சுட்டேன், இனி நான் வந்து பகவானை திருப்திப்படுத்தக்கூடிய செயல்கள்ல தான் நான் ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வந்து பகவானை நினைச்சு பகவானுக்கு பிடிக்கிற மாதிரி, இல்ல சில பேர் கோயில்ல இஸ்கானா இருக்கட்டும், இல்ல பக்கத்துல ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலோ கிருஷ்ணர் கோயிலோ அதுல அவங்களால முடிஞ்ச சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. செஞ்சுக்கிட்டு ஸ்லோகங்கள் வாசிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அப்படி அவங்களோட நாட்களை கழிக்கிறாங்களோ அவங்களுக்கும் பகவான் வந்து கிடைப்பாரு. தனது வாழ்வின் பரம எனக்கு என்னோட டெஸ்டினேஷன் வந்து பகவான் அடையிறதுதான். அதனால அவங்க தேவையில்லாத இப்ப வாங்க நம்ம ஊரு சுத்த போலாம், வாங்க நம்ம சினிமாக்கு போலாம், வாங்க நம்ம ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் நடக்குது அங்க போகலாம், கிரிக்கெட் நடக்குது அங்க போலாம்னா அதுக்கெல்லாம் அவங்க போக மாட்டாங்க. அவங்க வந்து பகவானோட கோயிலுக்கு நாங்க யாத்திரை போட்டிருக்கோம் வாங்கன்னா அப்ப அதுக்கு வருவாங்க. சோ அந்த மாதிரி அவங்களோட இந்த மெட்டீரியல் கைண்ட் ஆஃப் இதுக்கு அட்ராக்ஷனுக்கு போகாம ஸ்பிரிச்சுவல் கைண்ட் ஆஃப் அட்ராக்ஷன்ஸ்க்கு அவங்க நிறைய இது கொடுப்பாங்க. பகவானோட கோயிலுக்கு போகிற பாக்கியமா நான் வரேன், பகவானோட கோயில்ல ஏதாவது தொண்டு செய்யணுமா சேவை செய்யணுமா நான் செய்யறேன், அதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் பகவான் வந்து அவரோட உலகத்தை வந்து அடைவதற்கான வழிய காட்டி கொடுப்பாங்க.
ஏன்னா பகவான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ செய். உனக்கு என்னைய பிடிச்சிருக்கா ஓகே, நீ என்ன பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அது எல்லாத்தையுமே தானா அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நம்ம ஒண்ணு ஒண்ணா கத்துக்க அவரே இன்னும் கத்துக்கோன்னு அதற்கான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. சிச்சுவேஷன்ஸையும் அமைச்சு கொடுப்பாரு. என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ, அப்புறம் மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ, எல்லாரையுமே ஈக்குவலா ட்ரீட் பண்றது. ஏன்னா அவங்களோட மனசு, அவங்க கெட்டவங்களா இருக்கலாம், அந்த கெட்டவங்களா இருக்கிறவங்க இவங்க கிட்ட சண்டை போட்டும் இருக்கலாம், ஆனாலும் அவங்க கிட்ட மறுபடியும் ஒரு ரிவெஞ்சோ எதுவுமே இல்லாம இந்த இந்த கிருஷ்ண பக்தர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆட்டிடியூட் இருக்கணும், அவங்க மனசுலயும் பகவான் தானே இருக்காரு. அவங்க என்கிட்ட சண்டை போட்டாலும் நம்ம வந்து சண்டை போடக்கூடாது. மேபி அவங்களுக்கு இப்ப அந்த விஷயம் தெரியல, அவங்களுக்கு மேபி ஃபியூச்சர்ல தெரியும். அவங்களுக்கும் மனசுல கிருஷ்ண பகவான் இருக்காங்க, நம்ம இந்த மாதிரி எல்லாம் சண்டை போடக்கூடாதுன்னு அவங்களுக்கு மேபி ஃபியூச்சர்ல தெரியும். நமக்கு ஏதோ ஆண்டவனோட கருணையினால இப்ப தெரியுது பகவான் எல்லாரோட மனசுலயும் பரமாத்மாவா இருக்காங்க. அதனால நம்ம எதுக்கு சண்டை போடணும், நம்ம சண்டை போடக்கூடாது. நட்பு முறையில யாரெல்லாம் பாக்குறாங்களோ, எல்லாரையும் நண்பனா யாரு பாக்குறாங்களோ இவங்க எல்லாரும் நிச்சயமா என்ன வந்து அடைவாங்க அப்படின்னு சொல்லி பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஓகேங்களா, ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க. அந்த லிஸ்டுக்குள்ள நம்ம இருக்கோமா அப்படின்றது நம்ம எல்லாருமே கேள்வி கேட்டுக்கணும். அப்படி இல்ல அப்படின்னாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பகவான் சொல்லியிருக்காங்க இல்லையா, நம்ம எல்லாருமே நிறைய விஷயங்கள் கிளாஸஸ், இந்த கிளாஸ் பகவத்கீதை கிளாஸஸ் அட்டென்ட் பண்ணிட்ட அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அது எல்லாத்தையுமே நம்ம வளர்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஆமா, 11th சாப்டர் நம்ம முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. 12th சாப்டர்ல ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து 12th சாப்டரோட பேர் வந்து பக்தி யோகம். இல்லைன்னா இது கூட நம்ம மண்டேல இருந்து நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு விஷயம் நான் சொல்றேன். हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे. हरे தேங்க்யூ. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து 11 சாப்டர்ஸ் வரைக்கும் இன்னைக்கு பார்த்துட்டோம். இப்ப நம்ம தனஞ்சய சேவா பத்தி நான் உங்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுறேன். இது வந்து தனஞ்சய சேவான்றது நம்ம இஸ்கான் மேங்களூர்ல பாத்தீங்கன்னா நிறைய சேவைகள் நம்ம செய்யலாம். யாரால இது எதுவுமே இப்ப நான் சொல்ல போற என்னென்ன அவைலபிளா இருக்கு அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். யாரால முடியுதோ அவங்க மட்டும் செஞ்சா போதும், இது கம்பல்சரி கிடையாது.
கிருஷ்ணரின் திருப்திக்காக நம்ம அன்பான அர்ப்பணம். சேவை செய்வது ஒரு கடமை அல்ல, அது பகவானின் அரிய கருணை. சோ இந்த பிபிடிஸ் வந்து ஆக்சுவலா நம்ம குரூப்லயுமே ஷேர் பண்ணியிருக்கோம். தனஞ்சய சேவை அப்படின்னா என்ன அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்பணிகளில் நமது பங்களிப்பை அன்புடனும் பக்தியுடனும் அர்ப்பணிக்கும் ஒரு புனித வாய்ப்பாகும். ஏன்னா பகவானே வந்து தானத்தை பத்தி நம்ம இனிமேல் வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம கண்டிப்பா பார்ப்போம். யாருக்கெல்லாம் நம்ம தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்க கூடாது, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்கு. இப்ப இங்க இது வந்து இஸ்கான் மேங்களூர் கோயில்ல இருக்கிற பகவான் இவங்க ஸ்ரீ ராதா கோவிந்தர். இந்த கோயிலுமே பாத்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டப்பட்டதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீட்டுலதான் இருந்தாங்க அவங்க. அதுக்கப்புறம் நம்மள மாதிரி படிக்க வந்தவங்க கொடுத்த சின்ன சின்ன அந்த இதாலதான் பணத்தாலதான் இவ்வளவு பெரிய கோயில் இப்ப கெட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி இவங்க என்னென்னலாம் அங்க கோயில நடந்துட்டு இருக்கோ அது எல்லாமே நம்ம மெசேஜஸ்ல ஆக்சுவலா குரூப்ல போட்டுட்டு இருக்கோம். சோ இந்த காணிக்கை நம்ம என்ன காணிக்கை கொடுக்குறோமோ அதை வச்சுதான் அந்த கோயில்ல எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ காலேஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் அது எல்லாமே போயிட்டு இருக்கு. கிருஷ்ணருக்காக நமது நன்றி உணர்வின் வெளிப்பாடு. சோ இது எதுவுமே கம்பல்சரி இல்லை, அதனால நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது வந்து பகவானோட திருப்திக்காக குரு இது நம்ம செய்யறனால ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்ச ஒரு 50 ருபீஸோ இல்ல 100 ருபீஸோ கூட நம்ம கொடுக்கலாம். நம்ம மந்த்லி கொடுக்கலாம். ஓகேங்களா? நாங்க ஜஸ்ட் என்னென்ன அவைலபிளா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு சொல்றோம். குரு வைஷ்ணவ இதெல்லாம் செய்யறப்போ நமக்கு கண்டிப்பா பகவானோட அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். நீங்க அதுக்குன்னு பணம் கொடுத்தாதான் கிடைக்குமா அப்படின்லாம் அப்படிலாம் இல்ல. ஜஸ்ட் நம்ம சொல்றோம் ஆலய வளர்ச்சிக்கு பங்களிக்க. ஏன்னா பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ ஏன் கோயில் கட்டுறதுக்கு நீ கொஞ்சம் குடுக்குற அப்படின்னா நான் என்னோட உலகத்துல நான் உனக்கு ஒரு பெரிய பேலஸே கட்டி வைப்பேன் அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காங்க. பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் பிரச்சாரத்திற்கு ஆதரவு அளிக்க, நமது வாழ்க்கையை பக்தி மார்க்கத்தில் உயர்த்த, இதெல்லாம் பண்ண நமக்கு ஸ்பிரிச்சுவல் இம்ப்ரூவ்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். பகவத்கீதையிலுமே நம்ம 9th சாப்டர்ல பகவான் வந்து சொல்லியிருக்காங்க, நீ எதை செய்தாலும், எதை உண்டாலும், எதை தானமாக அளித்தாலும், எதை தவமாக செய்தாலும் அனைத்தையும் எனக்கு அர்ப்பணமாக செய், எல்லாத்தையும் எனக்கு ஆஃபர் பண்ணு அப்படின்னு பகவானே சொல்லியிருக்காங்க. சோ நம்ம எல்லாருமே தேவையில்லாத செலவுகள் நிறைய நம்ம செய்வோம். ஆனாலும் பகவானுக்கு ஒரு ரொம்ப சின்ன அமௌண்ட்டை கொடுத்தா கூட போதும், அதுலயுமே பகவான் வந்து திருப்தி அடைஞ்சிருவாங்க. சோ நம்ம அது அவரோட நல்லதுக்காக இல்ல, நம்ம நல்லதுக்காகத்தான். சாத்விக தானம் கடமை என்று கருதி பலனை எதிர்பாராமல் தகுதியானவருக்கு சரியான நேரத்திலும் இடத்திலும் வழங்கப்படும் தானமே சாத்விக தானம். சாத்விக தானம் பத்தியுமே இனிமேல் வரக்கூடிய சாப்டர்ல நம்ம, அதாவது 17th சாப்டர்ல பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுலதான் பாத்தீங்கன்னா யாருக்கு கொடுக்கணும், யாருக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்றதும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற காசு ஒருத்தங்க வந்து தவறான செயல்கள் செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாவமும் நம்மளதான் வந்து சேரும். இப்ப நம்ம ஒருத்தன் வந்து நம்ம கிட்ட 10 ரூபா கொடுங்க, அவன் நல்லா கை கால்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா அவன் சொல்றான் எனக்கு ரொம்ப பசிக்குது, ஒரு 10 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வந்து ஒரு 20 ரூபா என்னவோ கொடுக்குறோம். அந்த 20 ரூபா கொண்டு போய் அவன் ஆல்கஹால் வாங்கி குடிக்கிறான் அப்படின்னா அந்த பாவம் நம்மள வந்து சேரும். அதனால நம்ம யாருக்கு கொடுக்குறோம், எந்த டைம்ல கொடுக்குறோம், அது எல்லாமே நம்ம கொடுக்கப்படுற அந்த பணம் எப்படி அவங்க யூஸ் பண்றாங்க, அது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தேவையில்லாம, ஏன்னா நம்ம காசு கொடுக்காம இருந்தா அவன் வந்து போய் குடிச்சிருக்க மாட்டான். சோ அதனால நம்ம அந்த மாதிரி அதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அவனுக்கு பசி எடுக்குதுன்னா நம்ம சாப்பாடாவே அவனுக்கு கொடுத்துடலாம். ஒரு கிருஷ்ண பிரசாதத்தையே அவங்க கிட்ட கொடுத்தோம்னா அவன் அதை சாப்பிட்டு அவனுக்கு வந்து இனி குடிக்க கூடாதுன்னு அப்படியே அந்த இதுல இருந்து, அந்த கெட்ட பழக்கத்துல இருந்து கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை அடைஞ்சிருவான். அந்த மாதிரிதான் தானம் நமக்கு கொடுக்கணுமே தவிர கெட்ட விஷயம் செய்யறதுக்காக நம்ம தானம் கொடுத்துடக்கூடாது. இத பத்தி எல்லாமே டீடைல்டா நம்ம 17th சாப்டர்ல பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன அந்த அமௌண்ட்டும் எதுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்கன்னா, டெய்லியுமே அங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. சுத்தி நிறைய கிராமங்களும் இருக்கு. இஸ்கான் மேங்களூர்ல பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பசங்க எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. வந்து அவ்வளவு அழகா நிறைய சேவைகள்லாம் செய்வாங்க. அவங்க சாப்பாடும் பாத்தீங்கன்னா அங்க வர்றவங்க எல்லாருக்குமே அன்னதானம், நித்திய அன்னதானம் உண்டு. அப்புறம் கோசாலை இருக்கு. சோ நம்ம கட்டுற அந்த அமௌண்ட் வந்து அங்க எல்லாமே போய் சேருது. ஆலய கட்டுமானம் நடந்துட்டு இருக்கு. சோ அதுக்குமே போய் சேரும். அப்புறம் விக்கிரக சேவை, இப்ப பகவான் ஸ்ரீ ராதா கோவிந்தர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நிறைய
ஆடைகளா இருக்கட்டும், அவங்கள அலங்காரம் பண்ணக்கூடிய அந்த இதுல எல்லாமும் நம்மளோட பங்களிப்பு இருக்கும். திருவிழாக்கள் இப்ப பாத்தீங்கன்னா ரத யாத்திரை நடந்தது இல்லையா, அந்த ரத யாத்திரைக்கு ஏற்பாடுக்கு ஆன செலவுகள்ல நம்ம ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட பங்களிப்பு அதுல இருக்கும். அப்புறம் கோசாலையும் இருக்கு அங்க, நிறைய மாடுகளும் வளர்த்துட்டு இருக்காங்க, கண்ணுக்குட்டி எல்லாமே இருக்கு அதுல. அந்த கோசாலை பராமரிப்புக்கும் நம்ம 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 கொடுக்குற பணம் வந்து அதுக்கும் போய் சேருது. அப்புறம் புத்தக விநியோகம் லெவல் 1 பகவத்கீதை புக்ல இருந்து பாகவதம் புக், இன்னும் சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ் ஆக்சுவலா ஏர்லி மார்னிங்ல போயிட்டு இருக்கு. சோ சைத்தன்ய சரிதாமிரதம் புக்கு பாத்தீங்கன்னா எத்தனை லாங்குவேஜஸ், 14 லாங்குவேஜஸ் 15 லாங்குவேஜஸ்ல பகவத்கீதை கிளாஸஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதம் அப்புறம் பாகவதம் கிளாஸஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. சோ எல்லா லாங்குவேஜஸ் புக்ஸுமே அங்க அவைலபிளா இருக்கு. சோ அது எல்லாமே நம்ம வாங்குறோம் இல்லையா, புக்ஸுக்கு நம்ம பணம் கொடுத்து வாங்குறோம். சோ அதனாலயே நமக்கு பகவானோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். கல்வி அண்ட் பிரச்சார சேவை இப்ப நம்ம எல்லாருமே கத்துக்கிட்டு நம்மளே வந்து ப்ரீச்சிங்க்கு வரோம், அட்மின் ரிலேட்டட் சேவாக்கு வரோம் இல்லையா, இது எல்லாமே சேவா தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சோ யார் யாருக்கு என்னென்ன முடியுதோ அதை எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இது எல்லாமே அவைலபிளா இருக்கு அப்படின்றது நம்ம சொல்றோம். உங்கள் காணிக்கையின் பயன் நித்திய ஆராதனை, நம்ம அப்புறம் பக்தர்களுக்கு பிரசாதம், நம்ம டெய்லியுமே அன்னதானம் அதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அப்புறம் பிரசாதம் கண்டிப்பா நமக்கு வீடு தேடி நமக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்புறம் ஹரிநாம சங்கீர்த்தனம், நமக்கு வந்து அந்த சங்கீர்த்தனத்துல கலந்துக்கிற பாக்கியம், நம்ம வீட்லயே நம்ம ஹரிநாம சங்கீர்த்தனத்தை எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட நம்ம அந்த சங்கீர்த்தனத்துல ஈடுபடுறது, இது எல்லாமே பகவான் எப்படியாவது நம்ம அந்த சத்சங்கத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னா பகவான் ஒரு விஷயமா நமக்கு நடத்தி கொடுப்பாரு. குழந்தைகளுக்கான ஆன்மீக கல்வி அதுவுமே அங்க விரைவில் வரப்போகுது. குருகுலம் அந்த மாதிரியான ஸ்கூலு இப்ப பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்குமே ஆக்சுவலா லெவல் 1 லெவல் 2 அந்த மாதிரி கிளாஸஸுமே ஒரு 2 மாசத்துக்கு ஒருக்க லெவல் 1 கிளாஸஸ் குழந்தைகளுக்குமே உண்டு. அப்புறம் ஆலய பக்தி நூல்கள் விநியோகம் அது நான் சொல்லிட்டேன். ஆலய வளர்ச்சி, நம்ம இஸ்கான் பெங்களூர் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராதையும் கோவிந்தரும் ஒரு சின்ன வீட்டுலதான் இருந்தாங்க. அப்புறம் நம்ம கொடுக்குற நன்கொடைகள் மூலமா தான் இப்ப பாத்தீங்கன்னா இஸ்கான் பெங்களூர் கோயில் ரொம்ப பெருசா கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா இப்ப காலேஜும் கட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வழங்குற இந்த நன்கொடைகள் தான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு காணிக்கையும் ஒரு குடும்பத்தை கிருஷ்ணரிடம் கொண்டு சேர்க்கலாம். ஒரு குழந்தையின் பக்தி வாழ்க்கையை மலர செய்யலாம். ஸோ நம்மளோட அந்த சின்ன சின்ன காணிக்கனால நிறைய பேர் பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த புண்ணியம் எல்லாமே நம்மளை வந்து சேரும், ஒரு பக்தரின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு காரணமாகலாம். ஸோ அவங்க நிறைய பேருக்கு வந்து காசு கட்டி பகவத்கீதை வாங்க முடியாம இருக்கலாம். ஸோ நமக்கு அந்த ஒரு ஆப்ஷன், நான் வந்து பகவத்கீதை வந்து ஆஃபர் பண்றேன், டொனேட் பண்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கி அப்படியே கோயிலே டொனேட் பண்ணவும் செய்வாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இருக்கு. காணிக்கையின் அளவு முக்கியம் அல்ல, பக்தியின் ஆழம்தான் முக்கியம். ஸோ நம்ம வந்து ரொம்ப நீங்க ஜாஸ்தியா கொடுக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எவ்வளவு சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து பண்ணலாம். இன்றே இணைந்திடுங்கள், நாம் அனைவரும் இணைந்து கிருஷ்ணரின் ஆலய வளர்ச்சிக்கும் பக்தி பிரச்சாரத்திற்கும் வருங்கால தலைமுறையின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும். ஏன்னா அந்த காலேஜ் கட்டப்படுறது எதுக்கு அப்படின்னா, இப்ப நம்ம எப்படி ஃப்ரீயா ஜூம் கிளாஸ்ல பகவத்கீதை பாகவதம் எல்லா கிளாஸும் இத்தனை லாங்குவேஜஸ்ல போயிட்டு இருக்கு இல்லையா. ஃபியூச்சர்ல என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னா, யார் வேணாலும் போய் அந்த காலேஜ்ல போய் தங்கி படிக்கலாம், எல்லாமே படிக்கலாம், ஃப்ரீ. நீங்க தங்குற செலவு ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. குழந்தைகள் அங்க தங்கி படிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இதுக்காக தான் அந்த கல்லூரி வந்து கட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்மால் இயன்ற பங்களிப்பை மகிழ்ச்சியுடன் செய்வோம். நம்மளே வந்து நம்மளோட விஷயங்கள்லாம் நான் நல்லா என்னோட ஃபேமிலி எல்லாம் நல்லா பாத்துக்கிட்டேன், நான் இனி அங்க போய் நான் தொண்டு செய்யறேன்னா நீங்களுமே தாராளமா அங்க போய் தங்கி நித்தியமா தொண்டு செஞ்சுக்கிட்டு நித்தியமா ராதையும் கிருஷ்ணரையும் பூஜைகள் எல்லாம் பார்த்துட்டு அங்கேயே நீங்க தங்கி உங்களோட சேவைகளை செஞ்சும் நம்மளோட காலத்தை கழிக்கலாம். நாம் கொடுப்பது பணம் அல்ல, நமது அன்பையும் நன்றியையும் பக்தியையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணரின் திருவடிகளில் அர்ப்பணிக்கிறோம். இன்றே தனஞ்சய சேவையில் இணைந்து கிருஷ்ணரின் அருளை பெறுங்கள். ஹரே கிருஷ்ணா. சோ இதுல வந்து நிறைய சேவா வகைகள் எல்லாமே இருக்கு, அது எல்லாமே நாங்க குரூப்ல போடுறோம்.
ஆக்சுவலா இப்போ உங்களால மந்த்லி ஒரு 500 rupees உங்களால பே பண்ண முடியுது அப்படின்னா நீங்க அதை பே பண்ணலாம். அது இல்ல நான் வந்து அதுக்கு ஒரு சேவைக்கும் பேர் இருக்குது. சுதாமா சேவை அந்த மாதிரி நிறைய பேர் எல்லாமே இருக்கு. அது எல்லாமே நாங்க குரூப்ல இன்னைக்கு உங்களுக்கு போடுவோம். சுதாமா சேவை, மத்ஸ்ய கூர்ம சுதாமா சேவை, அந்த மாதிரி ஒரு சேவைக்குமே நேம்ஸ் இருக்கு. சோ அந்த சேவையில எல்லாம் நீங்க யாரால முடியுமோ நீங்க சேர்ந்துக்கலாம். இல்லங்க எனக்கு அவ்வளவுலாம் மாசம் 500 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னா ஜஸ்ட் 50 rupees கொடுங்க போதும். அதுவுமே கம்பல்சரி கிடையாது. இங்க இஸ்கான் பிரசிடென்டா இருக்காங்க இல்லையா நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி, அவங்களோட ஜிபேக்கு நீங்க ஒரு ஜிபே 50 rupees ஜிபே பண்ணா கூட போதும். இல்ல எனக்கு அது கூட முடியாது, நான் ஜஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னாலும் ஓகே. இதுல வந்து யாருக்குமே நாங்க கம்பல்ஷன் இல்ல. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, நம்ம கொடுக்குற பணம் எங்க போய் சேருது அதை மட்டும்தான் நாங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம 12th சாப்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? வாஞ்சா கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி जय கோடி பக்த விருந்த கி जय ஸ்ரீல பிரபுபாதர் கி जय चैतन्य महाप्रभु की जय रामाचार्य हरिदास ठाकुर की जय जय श्री श्री राधा गोविंद की जय जय भगवत गीता और भागवत ग्रंथों की जय अयोध्या श्री रामलला की जय जय गौर प्रेमानंदे हरि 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 बोल। बोल। तो यार हरे कृष्ण माता, थैंक यू माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, Thank you, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. யாருமே இதை வந்து கம்பல்சரியா கெட்டணும் அப்படின்லாம் எந்த எண்ணமும் வேண்டாம். நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால நீங்க அதுல எல்லாம் ஒரி பண்ண வேண்டாம். சரிங்களா? ஏகாதசி அன்னைக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒரு அமௌண்ட், ஒரு சின்ன அமௌண்ட் போதும், அத நம்ம வந்து செய்யலாம். ஏகாதசி அன்னைக்கு நம்ம ஏதாவது பேமெண்ட் பண்றப்போ அது பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம பண்ணோம் அப்படின்னா அது பன்மடங்கு பலன்கள் நமக்கு தரும். நம்ம வந்து பலன்களுக்காக நம்ம செய்யல, ஆனா நம்ம வந்து நிறைய பாவ மூட்டைகள் எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் கழியணும் அப்படின்றதுக்காக சின்ன இத வந்து நம்ம கொடுத்தா போதுமானது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. செஷனை என் பண்ணிக்கிறேன்.